இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். அதாவது மோஸ்ட் அவைட்டட் ஒரு திங் அப்படின்னு கூட சொல்லலாம். க்ரீன் கலர் நீங்கள் யோசிக்கிறீங்களா? சொல்கிறேன். நீங்கள் இது மட்டும் இல்லை, இன்னொரு 2 விஷயமும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிகாச்சுவோட அந்த ஸ்கின் நீங்கள் ஹெல்மெட்டில் மாட்டோம் இல்லையா, அதுதான் இது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து நான் மாட்ட போகிறேன். மாட்டிட்டு அந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பப்ளிக் ரியாக்ஷன் ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்களா சார். ஹாய் ஏகே ஸ்குவாட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். அதாவது மோஸ்ட் அவைட்டட் ஒரு திங் அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கைக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு. என்னன்னா சார் இவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அது பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது, அந்த பார்சல் பாக்ஸு. சரி வாங்க, நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சார் கிரீன் கலர் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்கிறேன். நீங்கள் இது மட்டும் இல்லை, இன்னொரு 2 விஷயமும் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். பயங்கரமாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கப்பா. என்னன்னு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிகாச்சுவோட அந்த ஸ்கின் நீங்கள் ஹெல்மெட்டில் மாட்டோம் இல்லையா, அதுதான் இது. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். எதுக்காண்டி வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரியாக்ஷன் வந்து நிறையா வந்து கிரியேட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நம்ம ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரியாக்ஷன் வீடியோஸ் வந்து போடுறது கிடையாது. ஸோ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். பார்க்கவே செம்ம அழகாக இருக்குங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து நான் மாட்ட போகிறேன். மாட்டிட்டு அந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பப்ளிக் ரியாக்ஷன் ஆரம்பிச்சிட வேண்டியதான். சரி வாங்க, நம்ம ஹெல்மெட்டில் மாட்ட ஆரம்பிப்போம். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். நம்ம செட்டெக்ஸ்டன் ஆருக்குன்னே இது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக மேக் பண்ணுது. சரி வாங்க, நம்ம உடனே இப்போ போயிட்டு ஹெல்மெட்டில் மாட்ட ஆரம்பிப்போம். ஸ்கொயர் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு மாட்டி முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் மாட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ரிஸ்க்காக தெரிஞ்சு, ஆனால் போக வந்து பார்த்தீங்கன்னா பழகிடும். பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃபங்கியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. சரி ஓகே, ஆனாலும் பார்க்க அழகாக இருக்குங்க. சிரிப்பு இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. சரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரியாக்ஷன் வந்து எடுப்போம். இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சேர்த்து பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. தயவு செய்து ஆளில் போடுங்க, அப்போ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே இது செம்ம ஒரு ஃபங்கியாக இருக்குங்க. இது ஆக்சுவலாக நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் வந்து மோட்டார் வாட்ச்னு சொல்லிட்டு ஒரு அக்சசரி ஷாப் இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். எல்லாத்தோட அட்ராக்ஷனுமே இங்கே தாங்க இருக்கு. அப்பா செம்ம ஃபனியாக இருக்குங்க. ஸோ இது வந்து எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2000 கிட்ட வச்சு ஒரு பீஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வந்து வாங்கினேன். கடை பேர் சொன்னேன் இல்லையா, திருநெல்வேலியில் வந்து மோட்டார் வாட்ச்னு சொல்லிட்டு அங்கே இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானும் சதாமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராமன் வீட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா நம்ம பென்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலை இருக்குது. ஆக்சுவலாக என்ன வேலை அப்படின்னா, அந்த ஹேண்டில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா டயர் வந்து போனதுக்கப்புறம் நான் ஓட்டி பார்த்தேன், அது கொஞ்சம் ஹேண்டில் பேர் வந்து பெண்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால நம்ம போயிட்டு அந்த ஹேண்டில் பேரை போயிட்டு ராமன் வீட்டில் பெண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் போய்கிட்டு இருக்கேன். நம்ம வண்டிக்கு வேறு இப்போ பெட்ரோல் போடணுங்க. இங்கே தானே வரேன், நான் எங்கே ஆளை காணோம். மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒன்று இருக்க வாயா, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும். ஆல் ரியாக்ஷன் அபவுட் ஆனஸ். என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருமே சிரிப்பு வருங்க. அந்த அக்கா முழிக்கிறாங்க, என்னடா அவன் மண்டியில் போட்டிருக்கான் அப்படின்னு. அக்கா 500 ரூபாய்க்கு நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா? எப்படி ஜாலியாக பார்க்குறதுக்கு எப்படி சிரிப்பாக வருதுல்ல, அதனால தான் போட்டிருக்கேன். நம்மனால 4 பேர் சந்தோஷமா இருக்காங்கல்ல. இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது. எது கேமரா? ஃபோட்டோவில் வீடியோவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு புரியுது, மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அக்கா 500 ரூபாய்க்கு என்ன தெரிகிறது? மேலே ஆண்டனா தெரியுதா? 500 ரூபாய்க்குக்கா. செம்ம ஒரு ஃபன்னாக இருக்குங்க.
என்னக்கா ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். ஹெல்மெட்டே பெருசா இருக்கு, அதுக்கு மேல அந்த கவரை போட்டானு அண்ணன் பலூன் அமுக்கிற மாதிரி அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காப்ல ஜாலியா. அதை அமுக்கிறதுல அண்ணனுக்கு ஒரு குதுக்கலாம். ஏன்னா என்ன ஒரு ஆனந்தம். கேட்கறனால தானே உங்கள்கிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கேட்கும்க்கா. இது கேமரா மட்டும்தான் இல்லைக்கா, இது தனியாக. இப்போ எப்படி நம்ம தலைகாணிக்கெலாம் ஓரம் தனியாக வாங்குகிறோம், அது மாதிரி ஹெல்மெட்டுக்குன்னு வருது. இந்தாங்க்கா. இதுதானே எங்களுக்கு வேலையே. சரி வரேங்க்கா. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் பங்க்லேயே ஃபன் பண்ணியாச்சுக்க. அதேமாதிரி நம்ம பென்லியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்த்துக்கு கிட்டத்தட்ட இப்போது வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஒரு கிளச் பிளேட் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜோட, அதாவது இன்ஜின் ஆயில் அதெல்லாம் சேர்த்து ஒரு 25,000 கிட்ட வந்துருச்சுங்க. கிளச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 பிளேட்ஸ் கிட்ட வரும். ஐ திங்க் அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளேட்டு ஃப்ரிக்ஷன் பிளேட்டுன்னு சொல்லிட்டு 2 பிளேட் வரும். ரெண்டுத்துலேயுமே 7 இல்லை சம்திங் எல்ஸ் வரும். ஆஹா ப்ரோ வேற வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கேட்டுக்கிட்டு இருக்காருங்க 2. ப்ரோ பால் பண்ண ஏறுங்க, போகலாமா ப்ரோ? கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க, அங்கே நான் கால் வைக்கணும். அங்கே நீங்கள் கால் வச்சிங்கன்னா நான் வண்டி ஓட்ட முடியாது. நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பென்லியை பற்றின ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன், ஒரு ஷார்ட்ஸ். அது வந்து இன்ஸ்டாகிராமில் சரியான ஒரு ரீச் வந்து தந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட 1 மில்லியன் வியூஸ் வந்து போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பென்லியிலேருந்து எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. அதாவது ஹையர் ரெட்டாக இருக்கட்டும், அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து கால் பண்ணி பேசினாங்க. ஆப்வியஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து எடுக்க சொன்னாங்க. பட் எடுக்கணுங்கிற எனக்கு உடன்பாடு இல்லை. பட் ஆனால் திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ணி பேசும்போது, ப்ரோ அங்கே பண்ண தப்புக்கு இங்கே எங்களுக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் பாதிக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ, அதனால தான் ப்ரோ கொஞ்சம் தயவுசெய்து எடுத்துருங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து இதை வச்சு நான் அவங்க பெனிலி சைட்லேருந்து ஏதாவது ஃபண்டு ரீஃபண்ட், அதாவது அந்த கிளச் பிளேட் திருப்பி எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த வீடியோ வந்து போடலை. அந்த வீடியோ வந்து நான் எதுக்கு போட்டேன்னா, இனிமேல் வந்து பெனிலியில் வந்து யாருக்குமே சர்வீஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. 2017 வந்து பார்த்தீங்கன்னா நான் பென்லி வச்சுருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போயும் வந்து டெல்லியில் கொடுத்தாங்க. எனக்கு என்ன ஒரு பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயின் கேபிட்டல் டெல்லி வந்து அந்த ஊர்லேயே வந்து இப்படி ஒரு சர்வீஸ் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு செம்ம ஒரு இதாகிடுச்சு. அதுவும் இல்லாமல் 9500 கிலோமீட்டர்லேயே கிளச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஓகே, அது கூட நம்ம ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா மெக்கானிசமில் என்ன வேணாலும் ஆகலாம், ஈவன் கவாசாக்கியில் கூட அது ஆகலாம். பட் ஆனால் நம்ம ஒரு ஷோரூமை நோக்கி நம்ம ஒரு ஹெல்ப் கேட்டு போகும்போது அவங்க தான் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா டேக் கேர் பண்ணிக்கணும். அவங்கள்ட்ட ஸ்பேர் இல்லாத எனக்கு பிரச்சனை இல்லை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே எங்களை கண்டிக்கவே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. சரி ஸ்பேர் இல்லை, அட்லீஸ்ட் நம்ம வண்டியில் என்னங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா எதுவுமே பண்ணவே கிடையாது. நம்ம வண்டியில் கையே வைக்கல அவங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி வந்து ராமன்ட்ட வண்டியை கொடுத்து ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோலாம் போட்டேன். அதில் ஒரு சில பேர் வந்து ஷார்ட்ஸில் கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ப்ரோ நீ வந்து திருப்பியும் அந்த பென்லியிலேருந்து காசெல்லாம் ரீஃபண்டாக வாங்குறதுக்காண்டி தானே ப்ரோ இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் பென்லியில் திருப்பி அந்த ரீஃபண்ட் எனக்கு காசை பெருசாக நினச்சிருந்தேன்னு வைங்களேன், நான் கன்ஃபார்மாக வந்து டேரெக்டாக நான் பென்லி ஷோரூமில் போய் வண்டியை விட்டுட்டு நான் சண்டை போட்டுருவேன். வண்டி வாங்கி 1.5 வருஷம் தான் ஆகுது, வெறும் 9500 கிலோமீட்டர் தான் கிளச் பிளேட் போயிடுச்சு, எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி நான் சண்டை போட்டு வாங்கியிருப்பேன். பட் எனக்கு காசு வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. நான் இந்த சுச்சுவேஷனை ஃபீல் பண்ண மாதிரி யாருமே வேறு எந்த இடத்துலையும் ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோ போட்டேன். அதனால தான் நான் வண்டியை டோட்டலாக ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைவேஸில் தான் போனோம். பட் ஆனால் நம்ம பின்னாடி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் கேட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் கால் பண்ணனா இப்படி கீழே போய் தான் போகணும். ஸோ நம்ம இப்படி போயிடலாம், கீழே தான் போய் போகணும். ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான். ஓகே, இப்படி போயிடலாம்ல. என் கூட வந்த கைப்புள்ள என்ன பண்ணுதுன்னு தெரியலைங்க. இப்போ ஒரு ஃபன் இருக்கு. இப்போ போய் நம்ம சிக்னலில் நிற்கும் போது எல்லாருமே நம்மளை பார்ப்பாங்க.
அந்த பொண்ணு எப்படி ரியாக்ஷன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா ப்ரோ? ப்ரோ நான் ஸ்ட்ரைட்டாக போகிறேன். ஆ எங்கண்ணா இறக்கணும் உங்களை? இங்கே சிக்னல் இல்லையா? ஓகே டன், வாங்க இறக்கி விட்டுறேன். ஏய் அண்ணன் என்னப்பா வண்டியை ராங் ரூட்டுக்குள்ளே விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. தலைவா இங்கே நேரம் பார்த்து உள்ளே விட்டுக்கிட்டு இருக்கீங்க வண்டியை. இன்னும் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா ராங் ரூட்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரோ இங்கே இறங்கிக்கிறீங்களா? ஓகே ப்ரோ, பை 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 பை. ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ. என்னடா ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரேன்னா ஆளை காணோன்னு பார்த்தா ஹெல்மெட் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்க. ஒரு அண்ணன் உள்ள ஒரு முழிக்கிறார். என்னடா அந்த பையன் மண்டையில் யார் இது? சித்தப்பு, நீங்க எப்போ வந்தீங்க? அது ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தலைவாணி வரேன். இப்படிலாம் பார்க்காதீங்க. அவர் ஏதோ கை காமிச்சு சொல்கிறாரு. என்னது ப்ரோ? ஆமாம் ப்ரோ. ஆ அவங்க பையனா? எப்படி இருக்கீங்க? அப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. லடாக்கா? அதுதான் பிரச்சனையாச்சு, வீடியோ பார்த்துருப்பீங்களே. ஓகே ப்ரோ, அதுக்கப்புறம் போகலை, இனிமே தான் போகணும். ஓகே பார்ப்போம், பை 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 பை. கூட வந்த செவ்வாழை முன்னாடி போடா ஃபஸ்ட்டு. ஹெல்மெட் எடுத்துகிட்டு வானா, ஹெல்மெட் எடுக்காமே வந்திருக்கான் பாருங்க. அவர் இங்கே பாரு அப்படிங்கிறாரு அந்த அண்ணா. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு கூத்து என்னன்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா ஷார்ட்ஸ் 1 மில்லியன் போச்சு அப்படின்னு, அதில் வந்து கோயம்புத்தூர் பெனிலியில் இருக்க அந்த மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக எனக்கு கலாய்க்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, ப்ரோ பெனிலி வந்து சொன்னிச்சு நீங்கள் ஆஃப் ரோடு வந்து ஒரு 10 கிலோமீட்டராக ஆஃப் கிளச்சிலே ஓட்டினீங்களாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் அவருக்கு இந்த வீடியோவில் ரிப்ளை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவர் என்னை கலாய்க்கிறாராமா. ஸோ என்னோட ரிப்ளை என்னன்னா, அந்த வண்டி வந்து 8 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஓகேவா? நான் வந்து இவ்வளோ வீடியோஸ் போட்டிருந்தேன் லடாக் போகிறதுக்கு. அந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் இருக்கும். நான் எந்த இடத்துலையுமே மேக்ஸிமம் வந்து ஆஃப் கிளச் பிடிச்சி ஓட்டியிருக்க மாட்டேன். மேபி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து நான் ஆஃப் கிளச் பிடிச்சி ஓட்டியிருந்துருக்கலாம். அப்படி நான் ஆஃப் கிளச் பிடிச்சி ஓட்டினாலுமே என்ன தப்பு? ஏன்னா 8 லட்ச ரூபாய்க்கு அந்த பெனிலி பிராண்ட்லேருந்து என்னன்னு சொல்லி டிஆர்கேவை வந்து சேல் பண்ணுறாங்க. 502 அட்வென்ச்சர் ப்ளஸ் டூரர் தானே சொல்லி வைக்கிறாங்க. அட்வென்ச்சரோட மெயின் மீனிங் என்ன? எல்லா கண்டிஷன்லையுமே எல்லா சுச்சுவேஷன்லையுமே அந்த வண்டியை ஓட்டலாங்கிறதுக்கு பேர் தான் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயினாக ஓட்டுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடிங்கில் தான். நான் மேக்ஸிமம் வந்து ஆஃப் ரோடிங்கில் ஓட்டியிருக்க மாட்டேன். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹைவேஸாக தான் இருந்திருக்கும். நம்ம அந்த பெங்களூர் கோவா அந்த ரோடு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃப் ரோடிங்காக இருந்திருக்கும். அதுலேயுமே நான் வந்து ஆஃப் கிளச் பிடிச்சலாம் ஓட்டியிருக்க மாட்டேன். அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து 8 லட்ச ரூபாய்க்கு இது ஒரு அட்வென்ச்சர் பைக் அப்படின்னு சொல்லி விற்கிறீங்க? நீங்கள் வெறும் டூரர்னு மட்டும் சொல்லி விற்றா நாங்கள் ஏன் இந்த கேள்வியை கேட்க போகிறோம்? அவர் வந்து இந்த வீடியோ பார்க்க போகிறது கிடையாது. இன்கேஸ் பார்த்தாருன்னா அவர் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடவுர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ராமன் வீட்டுக்கு வந்து இந்த ரோட்லேருந்து ஒரு லெஃப்ட் எடுப்போம். ஆக்சுவலாக நம்ம அந்த ஹைவேஸ்லேயும் போகலாம். பட் நான் உங்கள்கிட்ட தான் சொல்லியிருக்கேனே பப்ளிக் ரியாக்ஷன் கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம சிட்டிக்குள்ளே தானே போய் ஆகணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சிட்டிக்குள்ளே போயிட்டு இருக்கேன். சௌக்கியமா கேட்குறல்ல, வாயை திறந்து சொல்லாமல. தலை வாங்க தலை, வணக்கம் தலை. ஆக்சுவலாக நம்ம லெஃப்ட் தானே போகணும். இந்த ரூட்டில் வரதே இல்லாதனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி தெரியவே மாட்டேங்குது. அண்ணன் குறுன்னு பாக்குறாப்லே. ஐயோ ஐயோ சரியான சிரிப்புங்க. இப்ப ராமன் இதை பார்த்துட்டு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. தலைவா ஐயோ ஐயோ செம ஃபன்னா இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுக்கும் போது மழை வேற பெய்கிற மாதிரி இருக்குங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியலை.
அதான் ரோடு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கேன், அண்ணன் எதுக்கு இப்போ ஃபாஸ்ட் லைட் அடித்தார். ஓகே, அவருக்கு ஏதாவது ஒன்று டிஸ்ட்ராக்டாக தெரிஞ்சிருக்கும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாப்புல. அப்பா தெரிஞ்சு செம்ம ரியாக்ஷன் இருந்துச்சுங்க. ஐயோ போலீஸ் என்ன போறாரு, இவர்கிட்ட நம்ம ரியாக்ஷன் எடுக்க முடியாதுங்க. ஐயோ இங்கிட்டு திரும்புறாரு அண்ணன். ஜீப்பும் எப்படி பாக்குறாரு பாருங்க. ஆரன் அடிச்சு கூப்பிடுறாப்புல, நிக்க சொல்றாருன்னு நினைக்கிறேன். தலைவரே அவர் கண்ணப்பாரியா கோப்ரோ கேமராவா? 40,000 ரூபா. நல்லா இருக்கா? ஓகே தலைவர. அவர் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஹெல்மெட்டை பார்த்து தான் அவர் ஃபன்னியாக சிரிச்சிருப்பார். அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டோட கோப்ரோ எவ்வளோ அப்படின்ட்டாருங்க. நான் சொன்னேன்ல அந்த ரோட்டில் எப்படி தான் ஏறி வருவாங்கன்னு. தலைவர் எப்படி வந்தார் பார்த்தீங்களா, புள்ளையர் உக்காரு. எனக்கு என்னன்னு உள்ளே விட்டு ஒரு ஆட்டிட்டு போயிட்டு இருக்காரு. சூப்பராக இருக்கா? ஓகேடா பாய்டா. சூப்பராக இருக்கா, சிரிப்பாக இருக்கா, ரெண்டுத்துல உண்மையை சொல்லுங்கடா. டே உசி பேத்தி உணவை ரணகலமாக்காதீங்கடா. ஸ்குவாட் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமனை விட்டுட்டு வந்துட்டோம். ராஜன் வேணாம், இதெல்லாம் ரொம்ப தவறு, நான் வண்ண வாரிடுவேன். இப்போ ராமனை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற நம்மளை எப்படி துரத்துது பாருங்க அந்த நாய். அந்த குரங்கு பொம்மை என்ன விலை? எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க. சீரியஸாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நம்மளை பார்த்தோன்னே சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா. முன்னாடி நம்ம வண்டியோட சவுண்டுக்கு எல்லாம் அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மைலிங் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. பட் இந்த ஸ்கின்னோட பார்க்கும்போது செம்மையாக சிரிக்கிறாங்கங்க. ஐயோ அட்லாஸ்ட் அவ்வளோதாங்க, நம்ம ராமனை வீட்டுக்கு வந்தாச்சு. ராமன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் இந்த ஸ்கின்னுக்கு. அண்ணா எப்படின்னா இருக்கு? அண்ணன் வீடியோன்னு ஓடுறாரு. அண்ணா எப்படின்னா இருக்கு? என்னண்ணா எப்படி அதுக்கு தானே போட்டிருக்குது.